அடுப்பாங்கரையில் நம்ம ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். ஸ்வீட் பொட்டேட்டோ பாப்பர்ஸ். சக்கரவள்ளி கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஒரு ஹெல்த்தியான ஒரு வெயிட் கெயின் அவங்களுக்கு தரும். ப்ளஸ் பெரியவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இதை சாப்பிடலாம். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். ஸோ ரொம்ப சாஃப்டாக வேக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பாப்பர்ஸ் வந்து நம்மளால் உருட்ட வராது. ஸோ இதை வந்து நம்ம நல்லா வந்து இப்படி ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இது கூட பொடியாக நறுக்குன ஒரு 2லேருந்து 3 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர், கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், சீரகத்தூள், பெப்பர் பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இது கூட கொத்தமல்லி ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஒரு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதில் தேவையான அளவு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து உப்பு இது போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து இதில் தண்ணி ஆட் பண்ணி ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சி பேட்டர் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டர் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ மிக்சர்லேருந்து சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இதை வந்து நம்ம இந்த பேட்டரில் வந்து டிப் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இதை நம்ம பிரெட் க்ரம்ஸில் போட்டு லைட்டாக வந்து அது மேலே ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோல் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இதே மாதிரி மீதி இருக்கிற பாப்பர்ஸும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடாயில் கடலெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சோன்னு நம்மளோட பாப்பர்ஸை வந்து அதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌனாக கிறிஸ்பியாக வரும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் தாங்க. ஸோ இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐகான் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ரெசிபியோட மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். பாய்.